ஹாப்பி சண்டே. ஒரு குயிக் ரெசிபி சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஸ்பெஷலி இப்போது வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இம்யூன் பூஸ்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி பண்ணுற ஃபுட்டு நிறையா சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அதில் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வைட்டமின் சி நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஐட்டம் வந்து நம்ம ஊரில் நிறையா கிடைக்குது. தட் இஸ் கூஸ்பெரி. கூஸ்பெரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய நெல்லிக்காய், அரை நெல்லிக்காவும் ரொம்ப நல்லது தான், பட் கூஸ்பெரி இஸ் வெரி வெரி நைஸ். ஸோ இந்த மாதிரி கூஸ்பெரி வந்துட்டு இதை விட சின்ன பாட்டிலில் நீங்கள் போட்டு வச்சுக்கணுனாலும் ஓகே, எனக்கு பிடிக்கும் அப்படின்றனால நான் பெரிய பாட்டில் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த பெரிய ஜாரில் ஃபுல்லாக கூஸ்பெரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா டவல் வச்சு தொடச்சிட்டு அதில் இந்த ஃபோக்லேயோ இல்லாட்டி டூத் பிக்லேயோ நல்லா அதில் ஹோல்ஸ் ஒரு கூஸ்பெரிலையும் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கூஸ்பெரி ஃபுல்லாக முங்க இந்த நெல்லிக்காய் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் நீங்கள் இன்கேஸ் சால்ட் போடுறீங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுனா மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் தான். குட் ஃபார் ஹெல்த். என்னென்னா குச்சி மஞ்சள், 2 குச்சி மஞ்சளுக்கு 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா வானிலை நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய மற்ற ரெசிபீஸ்க்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் மெந்தி மஞ்சள் பொடின்னு சொல்லுவாங்க அது பேர். ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு 2 ஸ்பூன் இதில் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 டேஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் முக்கியமாக அதிகமாக ஜலதோஷம் பிடிக்கிறவங்க வந்துட்டு பார்த்து சாப்பிடுங்க. அதை எனக்கெல்லாம் வந்துட்டு பாடி ஹீட்டான பாடி தான். ஸோ அதனால் வந்து நான் டெய்லி ஒன்று சாப்பிடுவேன். ஸோ இட்ஸ் இம்யூன் பூஸ்டர் ஃபார் வைட்டமின் சி அண்ட் ஆல்சோ ஹேர் க்ரோத் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின்னும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட் ட்ரை இட் அண்ட் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாட்டி மிஸ் ஆகாதில்ல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்